காளி பக்தனே, கோபம் வந்த உடனே கத்திய தீட்டியே எதுக்குப்பா? அநீதியை அழிக்கப்பா. எதுப்பா அநீதி? என் வள்ளியை என்கிட்ட இருந்து பிரிச்சது அநீதி இல்லையா? பிரிச்சது யாரு தம்பி? பிரிச்சது ஏன் தடுமாறுறேன்? நான் சொல்லட்டுமா? உங்க அப்பனுடைய வீம்பு வெறியும் தான் பிரிச்சு. என்ன சொல்ற நீ? உண்மையை தான் சொல்றேன். பழிக்கு பழி வாங்கணும்னு நினைச்சு உங்க கல்யாணத்தை நிறுத்தினாலே உங்க அப்பன். அத மறந்துட்டியா? மறக்கல, நான் மறக்கல. அதுக்காக நான் என்ன செய்ய முடியும்? உண்மை காதலை கொல்ல நினைக்கிறானே உங்க அப்பன், அவனை நீ கொண்டிருக்க வேண்டாம். பெத்த அப்பனே நான் எப்படி கொல்ல முடியும்? நீதிக்காக பரசுராமன் தன் பெத்த தாயை கொல்லுவியா? உங்க அப்பனை கொன்னா என்ன தப்பு? ஐயோ, என்னால முடியாது. என் தாயை என்னால விதவையா பார்க்க முடியாது. ஐயோ, என் தாய் செத்தா நானும் கூடவே செத்து போயிடுவேனே. ஓஹோ, அவ்வளவு நல்லவனா நீ? அப்ப கத்திய தீட்டாதே, புத்திய தீட்டு. எந்த விதமான தீமையும் ஏற்படாம இருக்க முதல்ல உன் காதலி கழுத்துல திருட்டுத்தனமா தாங்கி. அது எப்படி முடியும்? உலகத்தையே அழிக்கக்கூடிய காதல் வலிமைக்கு இது ஒரு பரிசா? ஓ, வள்ளியை தூக்கிட்டு வா. காளி கோயில வச்சு அவளுக்கு தாலி கட்டு. எத்தனை எதிர்ப்பு வந்தால் அஞ்சாதே, அடிச்சு நொறுக்கு. ஓ.